அனைத்து நண்பர்களுக்கும் இனிய வணக்கங்களுடன் ஆல் இன் ஒன் ஃபேக்ட்ஸ் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கோவில் மணி ஓசையும் அதன் பின்னணி அறிவியல் பற்றிய தொகுப்பு தான் இன்றைய காணொளி. கோயில் மணி ஓசை தன்னை கேட்டதாரோ, இந்த பாட்டு தான் உங்களுக்கு ஞாபகம் வருது இல்லையா? எனக்கும் அதே பாட்டு தாங்க ஞாபகம் வந்திருக்கு. கோவிலுக்கு செல்லும் அனைவரும் ஏன் எதற்கு என தெரியாமல் பின்பற்றும் விஷயங்களில் ஒன்று கோவில் மணி அடிப்பது. சில கோயில் மணி அடித்துவிட்டு வணங்கினால் கடவுள் காது கொடுத்து கேட்பார் என நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அது அல்ல உண்மை. பூஜை செய்யும் போது பயன்படுத்தப்படும் ஒரு பொருள் என்பதை கடந்து இதன் பின் ஒரு அறிவியல் நுண்ணறிவும் இருக்கிறது. முதலாவது, ஏன் எதற்கு? ஆகம சாஸ்திரங்களின்படி கோவில் மணியில் இருந்து வெளிப்படும் ஒளி எதிர்மறை சக்திகளை விரட்டி மனதிற்கும் உடலுக்கும் நேர்மறை சக்தியை அதிகரிக்க செய்கிறது. இது உங்களுள் நல்ல ஆற்றல் பெருக செய்கிறது. அடுத்தது சுவாரஸ்யம். கோவில் மணி ஒளியின் பின்னணியில் ஒரு சுவாரஸ்யமும் இருக்கிறது. ஆம், கோயில் மணி மனிதனின் மூளை செயல்திறன் மேலோங்க செய்யும் ஒரு அறிவியல் பின்னணி இருக்கிறது. அடுத்தது இதன் தனித்துவ ஒளி. கோவில் மணியில் இருந்து வெளிவரும் ஒளியில் ஒரு தனித்துவம் இருக்கிறது. கோவில் மணிகள் கேட்மியம், துத்தநாகம், நிக்கல், குரோமியம் மற்றும் மாங்கனீஸ் போன்ற உலோகங்களால் ஆனவை ஆகும். இதிலிருந்து வெளிவரும் ஒளி மூளையின் வலது மற்றும் இடது பக்கங்களை ஒரு சமநிலைக்கு கொண்டு வர உதவுகின்றன. அடுத்தது கூர்மையான சப்தம். கோவில் மணியை அடித்தவுடன் அதிலிருந்து ஒரு கூர்மையான சப்தம் உற்பத்தியாகிறது. இந்த எதிரொலி குறைந்தபட்சம் 10 to 15 நொடி வரை நீடிக்கும். இந்த எதிரொலியின் காலம் உங்கள் உடலில் உள்ள 7 குணப்படுத்தும் மைய புள்ளிகளை செயல்பட வைக்க போதுமானதாக இருக்கிறது. அடுத்தது எதிர்மறை ஆற்றல். மேலும் இந்த ஒளி உங்களுக்குள் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை வெளியேற்றியும் உங்கள் கவனக்குவியல் சக்தியை அதிகரிக்கவும் செய்கிறது. அடுத்தது நேர்மறை ஆற்றல். கோவில் மணி ஒளி கவனக்குவியலை மேம்படுத்தி உங்களை விழிப்புடன் இருக்க செய்கிறது. மேலும் மூளையின் செயல்திறனை இதன் மூலம் அதிகரித்து உங்கள் வேலையில் நேர்மறையாக செயல்பட செய்கிறது. இதன் மூலம் மனம் அமைதி அடையும், நிம்மதி பெறும். இன்றைய தொகுப்பில் கோவில் மணி ஓசையும் அதன் பின்னணி அறிவியல் நன்மைகளையும் கேட்டறிந்தோம். இதுவரைக்குமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிடுங்க. உடனுக்குடன் சுவாரஸ்ய தகவல்கள் உங்கள் பார்வைக்கு. மீண்டும் அடுத்த சுவாரஸ்ய தகவல்களுடன் ஆல் இன் ஒன் ஃபேக்ட்ஸ் தமிழ். நன்றி, வணக்கம்.